இந்த சில் கிளைமேட்டில் சிக்கன் ஷொர்பா நம்ம இந்தியன் ஸ்டைல் சூப் ரொம்ப வார்ம் அண்ட் கம்ஃபர்ட்டிங்காக சூப்பராக இருக்கும். அதுக்கு 1/2 ஸ்பூன் மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, 2 பச்சை மிளகா, கை நிறைய கொத்தமல்லி ஆட் பண்ணி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக்கர் எடுத்து ஆயில், அது கூட ஒரு வெங்காயம் சாப் பண்ணி ஆட் பண்ணி, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 லவங்கம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 200 கிராம்ஸ் போனோட சிக்கன் எடுத்து ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் எடுத்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுமே ஒரு கப் தண்ணி எடுத்து ஆட் பண்ணிவிட்டு கொதி வந்ததுமே கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 4 விசில்ஸ்க்கு விட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் ஷோர்பா ரெடி. கண்டிப்பாக இந்த மீட்டருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.